கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் புதுசாக பேட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு என்ன பேடை வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து 45% வந்து காக்டெயில் தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ புதுசாக பேட்ஸ் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து காக்டெயிலை சூஸ் பண்ணுங்கள். அதுவும் பேட்ஸ் வாங்குறதுக்கு இதுதான் கரெக்டான டைமு. மார்க்கெட்டே இல்லை, பேட்ஸ் எவ்வளோ இருந்தாலும் மூவே ஆகுறதில்ல, யாரும் பேடே வாங்குறதில்ல. அப்படிங்கிறதுனால ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் வாங்கி நிறையா போட்டிங்கன்னா பேட்ஸ் ப்ரைஸ் அதிகமாகும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ காக்டெயில் மியூட்டேஷன் என்னென்ன கலர் என்னென்ன ப்ரைஸில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது, இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.